வெல்கம் டு செல்வகோமு சமையல். இன்றைக்கி சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் அதான் நம்ம சேனலில் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டில் மசாலா நல்லா ஒட்டி இருக்கணும், காய் வெந்திருக்கணும், ஆனால் குழையக்கூடாது. இதில் ஒரு 2-3 டிப்ஸு இதில் நான் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போந்தான் நான் சொல்லியிருக்கிறது உங்களுக்கு என்னன்னு தெரியும். இப்போது நான் ஒரு 1/2 கிலோ சேப்பங்கிழங்கு எடுத்து கழுவி வச்சுருக்கிறேன். இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு வேக வைக்க போகிறோம். குக்கரில் வேக வைக்கக்கூடாது. அப்படி வேக வச்சா நமக்கு குழஞ்சிரும். இப்போது இந்த வேக வைக்கிறதும் எப்படின்னா, இப்போ நான் மஞ்சப்பொடி மட்டும் போட்டிருக்கிறேன். இப்போ இந்த காயை ஃபுல்லாக அதில் சேர்த்துக்கிடுவோம். சில காய் சீக்கிரம் வெந்துடும், சில காய் கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம எடுத்துருக்கிற காயோட தன்மையை பொறுத்து அதோடைய டைம் ஆகும். அதனால் நம்ம டைம் சொல்ல முடியாது. இது ஓரளவு, அதாவது ஃபுல்லாக வேகக்கூடாது, தோல் உரிக்கிற அளவு வெந்தால் போதும். இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ நான் தோலை உரிச்சிக்கிட்டேன். இதை நல்லா கட் பண்ணிக்கிடுவோம். இப்போ கட் பண்ணும்போது நமக்கு காய் வெந்திருக்கணும். அப்போனா நமக்கு 3/4 பதம் வெந்தால் போதும். எந்த வகை காயாக இருந்தாலும் நம்ம குத்தி பார்த்தோம்னா நமக்கு அது கட் ஆகணும், ஆனால் குழஞ்சிருக்கக்கூடாது. இப்போ இதில் மஞ்சப்பொடி சேர்த்துருக்கிறேன். இப்போது ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி சேர்த்துக்கிடுறேன். நம்ம காரத்துக்கு தகுந்தாக்கில் இந்த வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். இது போக நம்மகிட்ட வச்சுருக்க சாம்பார் பொடியில் 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கிடுறேன். உங்களுக்கு கறி மசாலா டேஸ்ட்டு பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ உப்பு சேர்த்துக்கிடுவோம். கறி மசாலாவும் இதில் சேர்த்துக்கலாம். இதில் நான் ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா பொடி தான் இதில் சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா காயில் ஒத்த சொட்டு ஈரப்பதமே இருக்கக்கூடாது. அந்த அளவு தான் நமக்கு இருக்கணும். அதை மாதிரி வெந்து எடுத்துக்கிடணும். ரொம்ப நேரம் வேக விட்டுறக்கூடாது. மேக்ஸிமம் இந்த காயெல்லாம் 10 நிமிஷத்தில் வெந்தால் போதும். நமக்கு தோலை உரிக்கிறதுக்கு வந்தால் போதும். இப்போ இதை நல்லா கிளறி மேக்ஸிமம் ஒரு 10 to 15 நிமிஷம் இந்த காய் இந்த மசாலாவோட இருக்கட்டும். இப்போது ஒரு வடைச்சட்டியில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு வெள்ளைப்பூடும் கருவேப்பிலையும் எடுத்துருக்கிறேன். இதோட இந்த காய் நல்லா காஞ்சிருக்கு, அந்த மசாலாவோட நல்லா காஞ்சிருக்கு. இப்போ கடுகு போட்டிருக்கிறேன். கடுகு வெடித்த உடனே இப்போ இதில் இருக்க வெள்ளைப்பூடை சேர்த்துக்கிடுவோம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இந்த மசாலா தடவுன சேப்பங்கிழங்க இதில் போட்டுருவோம். இப்போ இந்த இருக்க எண்ணெயிலேயே தான் ஃப்ரை ஆகணும். இந்த மசாலா ஃபுல்லாக பச்சை வாடை போக நல்லா கிளறி விட்டு நல்லா வேக விடணும். நம்ம இதில் தண்ணியோ எதுவுமோ தெளிக்கக்கூடாது. நல்லா மூடி வச்சு நம்ம அப்பப்போ கிளறி விட்டு மசாலா வேக விடணும். அதனால தான் நம்ம அதில் ஒரு 1/2 வேக்காடு காய் வெந்தாலும் கூட போதும். ஆனால் நமக்கு தோல் உரிக்கிறதுக்கு வரணும். அந்த அளவு காயில் வெந்தால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு குத்தி பார்த்தா உங்களுக்கு பாருங்கள், இன்னும் கட் ஆகும், ஆனால் உடையாது. அந்த அளவில் இருந்தால் தான் இது துண்டு துண்டாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நல்ல பச்சை வாடை போக இதை நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுப்போம்.
இது நல்ல மோர் குழம்புக்கு, ரசத்துக்கு, ஒரு கலவை சாதம் பண்ணோம்னா அதுக்கு கூட இதை சைடு டிஷ்ஷாக வச்சுக்கலாம். செய்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா செல்வகோமு சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்ல ரோஸ்ட் ஆகி பச்சை வாடை போயிடுச்சு. கலக்கமாக விழுத அளவில் தான் மசாலா நல்லா ஒட்டி இருக்குது. செய்து பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.